வணக்கம், நான் உங்கள் இனியன் பேசுகிறேன். நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கொரோனா என்கிற பெருந்தொற்று ஒட்டுமொத்த தேசத்தையும் அச்சுறுத்தி கொண்டிருக்கும் இந்த வேளையில் தமிழக அரசு பல சீரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு செம்மையாக மக்களையும் மருத்துவர்களையும் காவல்துறையினரையும் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. தேர்தல் முடிந்த கடந்த ஒரு மாத காலமாக வறட்டு இருமலானது என்னை நாள்தோறும் வருத்தி எடுத்து கொண்டே இருந்தது. வறட்டு இருமலுக்கு என்னதான் தீர்வு என்று பல வைத்திய முறைகளை கண்டெடுத்த போதும் அதற்கான தீர்வு கிடைக்காத பட்சத்திலே அலைந்து கொண்டிருந்தேன். கிட்டத்தட்ட கொரோனா தொற்று பரவி கொண்டிருக்கும் இந்த வேளையில் மனதை கொஞ்சம் அச்சுறுத்தி கொண்டுதான் இருந்தது. கொரோனா என்கிற பாதிப்பு தமக்கும் வந்திருக்குமோ என்று. பெரியவர்களிடமும் நூலகத்திலிருந்து நாட்டு வைத்தியம் என்ற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட தொகுப்பை படித்துவிட்டு அதை ஊர் பெரியவர்களிடம் கலந்து ஆலோசித்து இணையதளத்தில் அது பற்றிய கருத்துக்களை எடுத்து அலசி ஆராய்ந்த பிறகு நான் சுய பரிசோதனையில் செய்து கொண்ட பிறகு இந்த காணொளியை உங்களுக்காக பகிர்கிறேன். ஏனென்றால் உண்மையான செய்தி, சிறிதளவு தேன், சிறிதளவு எலுமிச்சை பழச்சாறு இரண்டும் சம அளவாக 2 டீஸ்பூன் தேன், 2 டீஸ்பூன் எலுமிச்சை பழச்சாறு, இந்த 4 சிட்டிகைகளும் கொண்ட இந்த கலப்பை சரியாக கலந்து நீங்கள் 4 முறைக்கு மேல் காலை, மதியம், இரவு என 3 வேளை கடந்து 4 முறைக்கு மேல் பருகிய பிறகு அந்த வறட்டு இருமலானது எங்கே போனது என்று தெரியாது. நான் எடுத்துக்கொண்டது 5 வேளை தான். ஆனால் இந்த வறட்டு இருமல் ஒரு வார்த்தைக்கு 10 முறையேனும் வந்து என்னை வருத்தி கொண்டே இருக்கும். இப்போது எங்கே போனது என்று தெரியவில்லை. அப்பேற்பட்ட ஒரு உண்மை நிலவரத்தை உங்களிடம் பகிர்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் நம்முடைய தமிழர்களின் பாரம்பரியம் வழிவந்த இந்த நாட்டு மருத்துவத்தை நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். பயன்படுத்தினால் அதில் வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். இதை நான் சுய பரிசோதனை செய்து கொண்ட பிறகே உங்களிடம் பகிர்கிறேன். எவருக்கேனும் வறட்டு இருமல் என்பது 1 மாத காலம், 2 மாத காலம், 4 மாதங்களாக கூட சிலருக்கு வறட்டு இருமல் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இதற்கான தீர்வு பனங்கற்கண்டு என்று சொல்வார்கள். எதையோ நிறைய செய்து பார்த்திருப்பார்கள். சிலருக்கு பனங்கற்கண்டு உடனே வேலை செய்து அவர்களுக்கான தீர்வு உடன் கிடைத்திருக்கும். ஆனால் 2 சிட்டிகை எலுமிச்சை பழச்சாறு, 2 சிட்டிகை தேன், இரண்டையும் சம அளவாக கலந்து 4 வேளைக்கு மேல் எடுத்துக்கொண்டால் 80 விழுக்காடு வறட்டு இருமல் எங்கே இருக்கிறது என்று தெரியாமல் போகும் என்பதை உணர்த்துவதற்காக இந்த காணொளியை உங்களுக்காக பகிர்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் இனியன்.